தூத்துக்குடியில் அதிமுக வர்த்தக அணி சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கோடைகால நீர் மோர்பந்தலை முன்னாள் அமைச்சரும் அதிமுக வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லப்பாண்டியன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்களை வழங்கினார். தூத்துக்குடி காமராஜ் மார்க்கெட் எதிரில் அதிமுக வர்த்தக அணி சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கோடைகால நீர் மோர்பந்தலை முன்னாள் அமைச்சரும் அதிமுக வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லப்பாண்டியன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு குளிர்ச்சியூட்டக்கூடிய ரோஸ் மில்க், மோர் சர்பத் உள்ளிட்ட குளிர்பானங்களையும் தர்பூசணி, செவ்வாழைப்பழம், வெள்ளரி உள்ளிட்ட பல வகைகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் எட்வின் பாண்டியன், மாநில மகளிர் அணி இணைச் செயலாளர் கிருஷ்ணா என்ற ராதாகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அகஸ்டின், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் MCP ஜீவா பாண்டியன், மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலாளர் தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் விஜயகுமார், தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி துணை தலைவர் டெலஸ்பர், மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் நாகூர் பிச்சை, வட்டச் செயலாளர் மில்லர்புரம் ராஜா, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சகாயராஜ், தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் மாணவர் அணி இணைச் செயலாளர் ஜோசப், அம்மா பேரவை பகுதி செயலாளர் அன்டோ, முன்னாள் தொகுதி கழக செயலாளர் நியாயம் ரொமால்ட், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், மத்திய வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் ராசன், வட்டச் செயலாளர்கள் லயன்ஸ் டவுன் சகாயராஜ், ஜெனோபர், மாவட்ட பிரதிநிதி செல்லப்பா, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அந்தோணியப்பா, முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் சிவசுப்பிரமணியன், இயக்குநர்கள் அன்புலிங்கம், பாலசுப்பிரமணியன், முன்னாள் வட்டச் செயலாளர் மோகன், மீனவர் சங்க பிரதிநிதிகள் ஜெயசுராஜ், பாலன், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் KTC சங்கர், டெரன்ஸ், பெலிக்ஸ், சகாயராஜ், சண்முகராஜ், ராஜேந்திரன், பேச்சியப்பன், முருகன், சிறுபான்மை பிரிவு அனிஸ்டன், பிரபாகர், அபுதாகிர் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.